வணக்கம் நண்பர்களே. வீட்டில் பார்த்தீங்கன்னா சீலிங் மேல தூசி நிறைய இருக்குது. இதை எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்த்துக்கிடுவோம். பாருங்கங்க, எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்கள் தூசி. இப்படி தூசி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு காற்று குறைஞ்சி போயிடும். ஏன்னா அந்த தூசி பார்த்தீங்கன்னா வெயிட்டாக நல்லா போட்டு அமுக்கும். அப்படிங்கும்போது ரொம்ப வேகமாகலாம் காற்றாடி சுற்றாது. ஃபேன் நீங்கள் ஆரம்பத்தில் வாங்கும்போது நல்லா வேகமாக சுற்றி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வேகம் குறைஞ்சிருக்கும். அதுக்கு காரணம் இந்த தூசி தான். இதை முதல்ல அடித்து விட்டுக்கிட வேண்டியதான். தூசி தாங்க நம்மளை படாத பாடு படுத்திருக்காங்க. அதை விளக்க மாற்ற வச்சு நல்லா ரப்பு 4 அடி அடிக்கிற வேண்டியதான். ஏன்னா அப்போ நல்லா தூசி போவோம். ஃபேன்லாம் வந்து முடியாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈர துணியை வச்சுக்கோங்க. ஒரு ஈர துணியை வச்சு தாங்க துடைக்கணும். நல்லா தட்டி விட்டாச்சு ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இப்படி துடைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஏற்கனவே நம்ம தூசியெல்லாம் நம்ம தட்டி விட்டுட்டோம். அதுக்கடுத்து அந்த அழுக்கு மட்டும்தான் இருக்கும். இப்படி நீங்கள் துடைக்கும் போது அந்த அழுக்கு போயிடும். பாருங்கள் போகுதா? போயிருங்க, கொஞ்ச நேரத்தில் போயிடும் அந்த அழுக்கு. நச்சுக்காடுன்னு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, சூப்பராக புதுசு மாதிரி ஆச்சா? ஆயிருங்க, ஆகணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நச்சுன்னு இருக்கா? இது மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. காற்றும் உங்களுக்கு நல்லா வரும். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். டாடா, பை பை, சி யூ.